வெல்கம் டு மை சேனல் ரோஸ் கிராஃப்ட். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஃபிட்ஜெட் பாப்பிட் இருக்கு இல்லையா, அதை தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஈஸியான மெத்தடில் நான் இந்த மாதிரி 2 கலரில் ஃபோம் ஷீட் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் ஹேர் ஸ்ட்ரைட்னர் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஹீட் பண்ணிக்கிறேன். ஹேர் ஸ்ட்ரைட்னர் தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நம்ம அயன் பாக்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதை நான் இந்த மாதிரி ஒரு பலுங்கியில் ஆல் அவுட்டோட மூடி இருக்கும் இல்லையா, அதை வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். அது மாதிரியே அடுத்து அந்த ரெட் கலரையும் நான் ஹீட் பண்ணிவிட்டு பலுங்கியை வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இது ரொம்ப ஈஸி தான், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ 2ஐயும் எடுத்தாச்சு. அடுத்து நான் ஒரு கார்ட்போர்டில் இந்த மாதிரி வரைஞ்சிட்டு இதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம அந்த பாப்பிட்டை வைக்கிறதுக்காக நடுவில் 2 ஹோல் போட்டுட்டு அதையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து நம்ம மேலே என்ன கலர் யூஸ் பண்ணி டெக்கரேட் பண்ணணுமோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கெட்ச் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா கலர் பேப்பர்ஸ் ஒட்டிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அது நம்மளுடைய இஷ்டம்தான். இப்போ நம்ம பாப்பிட்டை ஒட்டிட்டு இந்த மாதிரி நான் கலர் பேப்பர் ஒட்டி டெக்கரேட் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான், ஃபினிஷிங்கை பாருங்கள், ரொம்ப சூப்பராக ரெடி ஆகி வந்திருக்கு. இதில் விளையாடுறதுக்கு ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு, எனக்கு விளையாண்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியானது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அது மாதிரி தான் இதுவும் நான் தான் ட்ரை பண்ணி பார்த்தேன். இதுவும் நல்லா வந்துருந்துச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதோட இதில் நம்ம சின்னதாக ஒரு ஹோல் போட்டு கீச்சைனாக கூட யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்ம வீடியோ முடிஞ்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.